But robbers, it's great. ಇವತ್ತಿನ ಬಂದ್ನ ಎಫೆಕ್ಟು ನೀವು ಇಲ್ಲಿ ಕಾಣ್ಬೋದು. ಎಲ್ಲ ಜ್ಯುವೆಲರಿ ಶಾಪ್ಸು, ಒಂದನೇ ಅಡ್ರೆಸ್ನಲ್ಲಿರುವಂತಹ ಜ್ಯುವೆಲರಿ ಶಾಪ್ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಬಂದ್ ಆಗಿರೋದು ನೀವು ನೋಡ್ಬೋದು. ಯಾವುದೇ ಅಂಗಡಿಗಳು ಇಲ್ಲಿ ತೆರೆದಿಲ್ಲ, ಎಲ್ಲವೂ ಈ ಬಂದ್ನ ಎಫೆಕ್ಟ್ನಿಂದಾಗಿ ಎಲ್ಲ ಮುಚ್ಚಲ್ಪಟ್ಟಿದೆ. ಎಲ್ಲರೂ ಬೆಂಬಲನ ವ್ಯಕ್ತಪಡಿಸಿದ್ದಾರೆ. ಹಾಗೆ ಮುಂದಕ್ಕೆ ಹೋಗೋಣ, ನೋಡೋಣ ಎಲ್ಲೆಲ್ಲಿ ಏನೇನಾಗುತ್ತೆ ಅಂತ ನೋಡಿ. ಇದು ಪಿಕ್ಚರ್ ರೋಡ್, ಇದು ಪಿಕ್ಚರ್ ರೋಡ್. ಇದು ಪಿಕ್ಚರ್ ರೋಡಲ್ಲಿ ಸಹ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಎಲ್ಲ ಅಗ್ನಿ ಮುಂಗಟ್ಟುಗಳು ಬಂದಾಗಿದೆ. ಟೂ ವೀಲರ್ಸ್ ಮಾತ್ರ ಅಲ್ಲಲ್ಲಿ ಓಡಾಡ್ತಾ ಇರುವಂತಹ ದೃಶ್ಯ ನಾವು ಕಾಣ್ಬೋದು. ಆದರೆ ಎಲ್ಲ ಅಂಗಡಿಗಳು ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಈ ಬಂದಿಗೆ ತಮ್ಮ ಬೆಂಬಲವನ್ನು ವ್ಯಕ್ತಪಡಿಸಿರೋದು ಕಾಣ್ಬೋದು ವೀಕ್ಷಕರೇ. ನೋಡಿ, ಇದು ಪಿಕ್ಚರ್ ರೋಡು, ಮಸೀದಿ ಸರ್ಕಲ್ಲು, ಮತ್ತು ಈಗ ವಾಜಪೇಯಿ ವೃತ್ತ ಅಂತಲೂ ಕರೀತಾರೆ. ಪೊಲೀಸವರೆಲ್ಲ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಪ್ರೊಟೆಕ್ಷನ್ನು ಕೊಡೋ ನಿಟ್ಟಿನಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ ಎಲ್ಲ ಕಡೆಯೂ. ನೋಡಿ, ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಪ್ರೊಟೆಕ್ಷನ್ ಇದೆ ಇಲ್ಲಿ. ಇದು ಆಚಾರಿ, ಇದು ವಿಶ್ವಕರ್ಮ ಅವರ ಅಂಗಡಿಗಳು ಹೆಚ್ಚು ಹೆಚ್ಚು ಇರುವಂತಹ ಒಂದು ರಸ್ತೆ, ಮೂರನೇ ಅಡ್ ರಸ್ತೆ. ಇಲ್ಲೂ ಸಹ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಅಂಗಡಿಗಳು ಬಂದಾಗಿದ್ದಾವೆ. ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಅಂಗಡಿಗಳು ನೋಡಿ, ಹೋಟೆಲ್ಸು ಎಲ್ಲ, ಒಂದು ಹೋಟೆಲ್ಗಳೆಲ್ಲ ಇತ್ತು, ಎಲ್ಲ ಮುಚ್ಚಿದ್ದಾರೆ. ಟೀ ಅಂಗಡಿ, ಹೋಟ್ಲು ಯಾವುದೂ ಇಲ್ಲ. ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಒಂದು ದೃಶ್ಯ ನೀವು ನೋಡ್ಬೋದು ಫ್ರೆಂಡ್ಸ್. ಸ್ವರ್ಣನಗರ ಸ್ವರ್ಣಕುಪ್ಪಂ ಸರ ವೃತ್ತ, ಇಲ್ಲೂ ಕೂಡ ನೋಡ್ಬೋದು. ನೋಡುವ ಜಾತ್ರೆಗಳು ಬಂದಾಗಿದೆ. ಈಗ ನಾವು ಸ್ವರ್ಣನಗರ ಕಡೆಯಿಂದ ನಾವು ಮಾರ್ಕೆಟ್ ಕಡೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀವಿ. ನೋಡ್ಬೋದು ಇಲ್ಲಿಯೂ ಸಹ ಅಂಗಡಿಗಳು ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಎಲ್ಲ ಅಂಗಡಿಗಳು ಮುಚ್ಚಲ್ಪಟ್ಟಿದೆ. ಏನು ಅಂಬೇಡ್ಕರ್ ಭವನ ಹಾಗೂ ಮಾಜಿ ಶಾಸಕ ಮುಗಮರ ಸಮಾಧಿನ ತೆರವು ಮಾಡಬೇಕು ಅಂತೇಳಿ ಹೈಕೋರ್ಟ್ ಆದೇಶ ಕೊಟ್ಟಿದೆ. ಆ ಹಿನ್ನೆಲೆಯಲ್ಲಿ ಮತ್ತು ಇದಕ್ಕೆ ಕಾರಣರಾದ ಏನು ಅರ್ಜಿದಾರರಿದ್ದಾರೆ ಅವರ ವಿರುದ್ಧವಾಗಿ ಮಾಡ್ತಾರಂತಹ ಒಂದು ಪ್ರತಿಭಟನೆ ಈ ಪ್ರತಿಭಟನಾಕಾರರು. ಸೊ ಆದ್ದರಿಂದ ಈ ಸಿಚುವೇಷನ್ನು ನಮ್ಮ ನಗರದಲ್ಲಿ ನೀವು ನೋಡ್ಬೋದು ವೀಕ್ಷಕರೇ, ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಬಂದಾಗಿದೆ. ವಿವಿಧ ಸಂಘಟನೆಗಳ ಮುಖಂಡರು ಹೀಗೆ ಹೋಗ್ಬಿಡ್ತು. ನೋಡಿ ಫ್ರೆಂಡ್ಸ್, ಇದು ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನ ದೃಶ್ಯಾವಳಿಗಳು. ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಎಲ್ಲ ಬಂದಾಗಿದೆ. ಅಲ್ಲೊಂದು ಇಲ್ಲೊಂದು ಆಟೋಗಳು ಓಡಾಟ ನಡೀತಾ ಇದ್ದಾವೆ. ಅದು ಬಿಟ್ಟರೆ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಬಸ್ಸುಗಳು, ಖಾಸಗಿ ಬಸ್ಗಳು, ಕೆ ಎಸ್ ಆರ್ ಟಿ ಸಿ ಬಸ್ಸಸ್ಸು ಎಲ್ಲವೂ ನಿಂತಿದೆ. ಇಲ್ಲಿ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ ಒಳಗಡೆ ನಾವು ಈಗ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀವಿ. ನೋಡಿ, ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನ ಒಳಗಡೆನ ದೃಶ್ಯಾವಳಿಗಳಿಗೂ ಯಾವುದೇ ಅಂಗಡಿಗಳಿಗೂ ಇಲ್ಲೂ ಕೂಡ ಇಲ್ಲ. ಎಲ್ಲರೂ ಟೈಮ್ ಪಾಸ್ಗಾಗಿ ಎಲ್ಲ ಕುಳ್ತ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ ಅಲ್ಲಲ್ಲಿ. ಯಾವುದೇ ವಹಿವಾಟುಗಳು ಮಾಡಿಲ್ಲ, ಸಂಪೂರ್ಣ ಬೆಂಬಲ ವ್ಯಕ್ತಪಡಿಸಿದ್ದಾರೆ ಅಂಗಡಿ ಮಾಲೀಕರು. ಅದು
ಪ್ರತಿಭಟನಾಕಾರರು ಸಹ ಸೂರಜ್ಪುರ ವೃತ್ತದಲ್ಲಿ ಎಲ್ಲ ವಿವಿಧ ಸಂಘಟನೆಗಳ ಮುಖಂಡರುಗಳು ಸೇರಿದ್ದಾರೆ. ನೋಡಿ, ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನ ಹಿಂಭಾಗದ ದೃಶ್ಯ ಇದು. ಇಲ್ಲೂ ಸಹ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಎಲ್ಲ ಅಂಗಡಿಗಳು ಮುಚ್ಚಲ್ಪಟ್ಟಿದೆ. ಯಾವುದೇ ಅಂಗಡಿಗಳು ತೆಗೆದಿಲ್ಲ. ಬಂದ್ ಕರೆಗೆ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ ಸ್ತಬ್ಧವಾಗಿದೆ. ಹಿಂಭಾಗದು ಇದು ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನ ಒಳಭಾಗದ ದೃಶ್ಯಾವಳಿಗಳು ನೋಡ್ತಾ ಇರೋದು. ನೋಡಿ, ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಇದು ಮೇನ್ ರೋಡ್, ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನ ಮುಖ್ಯ ರಸ್ತೆ. ಇಲ್ಲಿ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಬಂದಾಗಿದೆ. ತರಕಾರಿ ಮಾರುಕಟ್ಟೆ ಬಿಟ್ಟರೆ ಬೇರೆ ಎಲ್ಲನೂ ಬಂದ್ ಮಾಡಲಾಗಿದೆ. ಆ ತರಕಾರಿ ತೆಗೆದುಕೊಂಡು ಹೋಗೋದಕ್ಕೆ ಆಟೋಗಳು ಒಳಗಡೆ ಬರ್ತಾ ಇದೆ ಹೊರತು, ಇನ್ನು ಪ್ಯಾಸೆಂಜರ್ಸ್ ಯಾವುದೂ ಇಲ್ಲಿ ಬರೋ ಥರ ಕಾಣಿಸ್ತಾ ಇಲ್ಲ. ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಬಂದಾಗಿದೆ. ನೋಡಿದ್ದು ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟು ಇಂದ ಉರ್ಗಂಪೇಟೆ ಕಡೆ ಹೋಗುವಂತಹ ಒಂದು ಸ್ಥಳ. ನೋಡಿ, ಇಲ್ಲೂ ಸಹ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಬಂದಾಗಿದೆ. ಯಾವುದೇ ಅಂಗಡಿಗಳು ತೆಗೆದಿಲ್ಲ. ಒಂದೇ ಒಂದು ಅಂಗಡಿ ಕೂಡ ತೆಗೆದಿಲ್ಲ. ಬೆಳಗಿನ ಸಮಯ ಇದು, ಒಂದು ಏಳೂವರೆ ಇರಬೇಕು. ಏಳೂವರೆ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಬಂದಂತಹ ಒಂದು ದೃಶ್ಯಗಳಿದು. ನೋಡಿ, ಇದು ಸೂರಜ್ ಮಲ್ಲು, ಇದು ಗಾಂಧಿ ವೃತ್ತ. ಇದು ಗಾಂಧಿ ವೃತ್ತದಲ್ಲಿ ಸಹ ಗಾಂಧಿ ವೃತ್ತದಲ್ಲಿರೋ ಜನಾರ್ದನ ಹೋಟ್ಲು ಕೂಡ ಮುಚ್ಚಲ್ಪಟ್ಟಿದೆ. ಇದು ಗಾಂಧಿ ವೃತ್ತ ಇದು. ನೋಡಿ, ಇಲ್ಲೂ ಸಹ ಯಾವುದೇ ಅಂಗಡಿಗಳು ತೆಗೆದಿಲ್ಲ. ನೋಡಿ, ಇದು KGF ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡು, ಕುವೆಂಪು ಬಸ್ ನಿಲ್ದಾಣ. ಬಸ್ ನಿಲ್ದಾಣ ಸಹ ಯಾವುದೇ ವಾಹನಗಳಿಲ್ಲ. ಅದೇ ಒಂದು ಅಂಗಡಿ ತೆಗೆದಿಲ್ಲ, ಎಲ್ಲ ಮುಚ್ಚಲ್ಪಟ್ಟಿದೆ. ಒಂದು ಬಸ್ಸು, ಕಾರು, ಯಾವುದೋ ಒಂದು ಕಾರು ನಿಂತಿದೆ ಹೊರಟು, ಬೇರೆಲ್ಲ ಯಾವುದೂ ಇಲ್ಲ. ಆಟೋಗಳು, ಬಸ್ಸುಗಳು, ಖಾಸಗಿ ಬಸ್ಸುಗಳು, ಜನರ ಓಡಾಟ ಮಾತ್ರ ಇದೆ. ನಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಟೂ ವೀಲರ್ಸಲ್ಲಿ ಹೋಗೋರು ಬರ್ತಾನೆ ಇದ್ದಾರೆ, ಹೋಗ್ತಾನೆ ಇದ್ದಾರೆ. ಅದು ಬಿಟ್ಟರೆ ಬೇರೆ ಯಾವುದೂ ಇಲ್ಲ. ಇಲ್ಲಿ ಸಂಪೂರ್ಣ ಸ್ತಬ್ಧವಾಗಿದೆ ನಮ್ಮ ಕುವೆಂಪು ಬಸ್ ನಿಲ್ದಾಣ. ಈಗ ಇಲ್ಲಿಂದ ನಾವು ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸ್ ಮೂಲಕವಾಗಿ ಸೂರಜ್ ಮಲ್ ವೃತ್ತದಲ್ಲಿ ಹೋಗೋಣ. ಅಲ್ಲಿ ಏನು ಪ್ರತಿಭಟನಾಕಾರರು ಏನು ಹೇಳಲಿಕ್ಕೆ ಹೊರಟಿದ್ದಾರೆ ಅನ್ನೋದನ್ನು ನೋಡೋಣ. ಕಡೆ ನೋಡಿ, ಇಲ್ಲಿ ಯಾವುದೋ ಒಂದು ಒಂದೇ ಒಂದು ಆಟೋ ಇದೆ. ಇದು ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸು, ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಸ್ತಬ್ಧವಾಗಿದೆ. ನಾವು அன்பார்ந்த தங்கவயல் பொதுமக்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இந்த பந்திலே பங்கேற்றிருக்கின்றோம். ஏன் பங்கேற்றிருக்கின்றோம், எதற்காக பங்கேற்றிருக்கின்றோம், இந்த பந்திலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கிறது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் இன்றைக்கு தங்கவயல் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. தங்கவயல் மக்கள் முற்போக்கு இயக்கம் இன்றைக்கு இந்த பந்தை அழைப்பு விடுத்திருக்கின்றது. இந்த பந்த் எதற்காக, ஏன் என்பதையெல்லாம் கடந்த 15 நாட்களாக தங்கவயல் முழுவதும் இன்றைக்கு ஒவ்வொரு மக்களும் அறிந்திருக்கிறீர்கள். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது என்பதை இன்றைக்கு அறிந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருப்பது, யாரோ ஒரு தனி மனிதனை எதிர்த்து நடத்தப்படுகின்ற பந்தாக நான் இதை பார்க்கவில்லை. ஒரு தனி மனிதனுடைய செயலுக்காக நடத்தப்படுகின்ற பந்தாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இதை நினைக்கவில்லை. அண்ணல் அம்பேத்கர் என்கின்ற போது, தங்கவயல் என்கின்ற போது, தங்கவயல் மக்கள் இன்றைக்கு சமூக ரீதியாகவும் அறிவுபூர்வமாகவும் இன்றைக்கு
ஏற்றுக்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய தலைவர் இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். தங்க வயலிலே அவர் சிலையை நிறுவியிருக்கிறார்கள் என்கின்ற போது அது தங்க வயல் மக்களுடைய உணர்வை இன்றைக்கு வெளிப்படுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிலை. 1953 நிறுவப்பட்ட ஒரு சிலை இன்றைக்கு மரியாதை நிமித்தத்தோடு அந்த இடத்திலிருந்து மாற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. அதே போன்று தங்க வயலிலே இன்றைக்கு மறைந்த தலைவர் சிஎம் ஆறுமுகத்தினுடைய சிலை நிறுவப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த இயக்கம் அவர் மீது கொண்ட பற்று, அவர் அந்த இயக்கம் இந்திய குடியரசுக் கட்சி அவர் மீது கொண்ட அந்த பற்றால், அந்த இயக்கத்தால் இன்றைக்கு அவருக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த சிலையை கூட இன்று அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்திற்கு வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவு. அது மட்டுமல்ல, தங்க வயல் என்கின்ற போது போராட்ட களமான மக்களுடைய பிரச்சனைக்காகவும் தொழிலாளர்களுடைய பிரச்சனத்திற்காகவும் ஒரு சமூக போராட்டத்திற்காகவும் சமூக அநீதிக்காகவும் எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் வாழ்கின்ற இந்த பகுதி, அந்த உணர்வுகள் தொழிற்சங்க தலைவர்கள் கூட இன்றைக்கு தியாகிகள் கல்லறை என்று வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டங்களையும் உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய இந்த மக்களுடைய உணர்வு வெளிப்படுத்தப்பட வேண்டும். இன்னைக்கு அதை அங்கேருந்து எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கிறாங்க அப்படின் போது இன்னைக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்திற்கான எதிர்ப்பான ஒரு போராட்டம் இல்லை. இது கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் எந்த வழக்கை தொடுத்தார்கள், எந்த சட்ட ரீதியான ஆவணங்களை அவர்கள் சமர்ப்பித்தார்களோ அதற்கு கிடைத்த ஒரு தீர்ப்பாக தான் இது கருதப்படுகிறது. இதன் மீது ஒரு சரியான விதத்திலே இந்த வழக்கை நடத்தியிருந்தால் கட்டாயமாக இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்திருக்காது. அதே நேரத்திலே இந்த நாட்டிலே வருகின்ற பல்வேறு தீர்ப்புகள் இன்றைக்கு விவாதிக்கப்படுகிறது. மக்கள் வீதியில் இறங்கி போராட வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைக்கு இருக்கிறது. அந்த விதத்திலே தான் இந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய சிலையை வேறிடத்திற்கு மாற்றி வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போது மக்களுடைய உணர்வுகளை தங்க வயல் மக்களே ஒன்று திரண்டு இந்த தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த பந்த் தங்க வயல் மக்கள் முற்போக்கு இயக்கத்தின் சார்பாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டத்திலே தான் எங்களுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட இன்றைக்கு பங்கேற்கிறது. அதே நேரத்திலே நகரசபை சரியான முறையிலே இந்த தங்க வயலுடைய வரலாறு, இந்த சிலை வைக்கப்பட்ட வரலாறு, சிஎம் ஆறுமுகத்தினுடைய சிலை வைக்கப்பட்ட வரலாறு, இதை எல்லாத்தையும் சரியான முறையிலே நகரசபை உயர்நீதிமன்றத்திலே தாக்கல் செய்து வாதம் செய்யப்பட்டிருந்தால் இந்த தீர்ப்பும் வந்திருக்காது. அதனால் ஏன் இந்த பந்த், எதற்காக இந்த பந்த், ஒரு தனி மனிதனை எதிர்த்தா என்கின்ற போது தங்க இல்லை, இது தங்க வயல் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிக்கு யார் காரணம், அந்த அநீதியை தட்டி கேட்கின்ற வகையிலே மக்கள் உணர்வுபூர்வமாக ஒன்று திரண்டு போராட வேண்டும் என்பதற்காக அந்த ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த போராட்டம் இங்கே நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டத்திற்காக தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிறது. அந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த இன்றைக்கு பண்ணுகிறது. இன்றைக்கு வெமல் ஆதரித்திருக்கிறார்கள், நீதிமன்றத்திலே இன்றைக்கு வக்கீல்கள் ஆதரித்திருக்கிறார்கள், கல்லூரிகள் இன்றைக்கு அலுவலகங்கள் இன்றைக்கு ஆதரிக்கப்பட்டிருக்கிறது, டிரான்ஸ்போர்ட் யூனியன் இன்றைக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது, வியாபாரிகள் இன்றைக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள், தங்க வயலிலே இன்றைக்கு எல்லா அமைப்புகளும் இதை ஆதரிக்கின்ற போது என்கின்ற போது நாளை உயர்நீதிமன்றத்திலே இது விவாதத்திற்கு வருகின்ற போது இந்த பந்தினுடைய முக்கியத்துவத்தை உயர்நீதிமன்றம் கூட உணர்ந்து இந்த நாளைக்கு இந்த தீர்ப்பின் மீது இந்த மாற்று தீர்ப்பு வருவதற்கான வழியை வரும் என்பதற்காக இந்த போராட்டத்திலே நாங்கள் பங்கேற்கிறோம் என்பதை நான் தெரிவித்து கொள்ளுகின்றேன். அதே நேரத்திலே இன்றைக்கு நகரசபை
சரியான ஆவணங்களை இன்றைக்கு இதை கட்டுகின்ற போது பல்வேறு விதமான ஆவணங்களை இன்றைக்கு தவறுதலாக பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லி இன்றைக்கு அந்த ஆவணங்களை கூட இன்றைக்கு வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். இன்னைக்கு இந்த பவன கட்டுறதுக்கு முயற்சி செஞ்சு எல்லாத்தையும் பண்ணி இன்னைக்கு நான் தான் உருவாக்கின அப்படின்னு சொல்ற முன்னாள் எம்எல்ஏ சம்பங்கி ஏன் இந்த போராட்டத்திலே பங்கேற்கவில்லை? ஏன் சம்பங்கி இதன் மீது ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தப்படவில்லை என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சம்பங்கிக்கு கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு நகர சபை சம்பங்கி ஆவணங்களை இன்றைக்கு போலியாக தயாரிக்கப்பட்டிருக்கிறார், அதன் மூலியமாக தான் இந்த கட்டடத்திற்கு அனுமதி பெற்றார் என்று நகர சபை இன்றைக்கு சொல்லுகிறது. ஏன் நகர சபை நேற்று முந்தநேற்று கூட்டப்பட்ட அந்த கூட்டத்திலே இப்படிப்பட்ட ஆவணங்களை வைத்து நகர சபையின் மூலியமாக இன்றைக்கு ஒரு கட்டடத்தை போலி தாக்கலாத்திகளை வைத்து கட்டினார் என்று சம்பங்கி மீது ஏன் ஒரு தீர்மானத்தை கொண்டு வரவில்லை? அதனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எவனிடமும் யாரிடமோ ஒரு பைசா பெற்றுக்கொண்டு இந்த போராட்டத்திலே பங்கேற்கவில்லை. கொள்கைக்காகவும் உரிமைக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் யாருக்காகவும் என்றைக்கும் அஞ்சி நடுங்கி ஒடுங்கி ஓடுகின்ற ஒரு கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை. அதனால்தான் இன்றைக்கு தங்கவயல் முற்போக்கு இயக்கம் நடத்துகின்ற இந்த போராட்டத்திலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பங்கேற்கிறது. இந்த இதுவை உயர்நீதிமன்றத்திலே அப்பீல் மேல்முறையீடு செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட இதை மேல்முறையீடு செய்ய வேண்டும். மக்கள் கையெழுத்து இயக்கத்தை பெற்று நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கின்ற வேலையை கூட நாங்கள் ஒன்றுபட்டு நிற்போம் என்று எங்கள் கட்சியின் நிலைப்பாட்டை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆத்மீய பந்துகளை இவத்தேனோ கேஜிஎஃப்னா ராஜகீய பட்சங்களு மற்றும் சங்கட்டனைகளு ஒக்கூடி இவத்தின் தின பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர புத்தலையன்னு ஸ்தலாந்தர மாடபாரது மற்ற சிஎம் ஆறுமுகம் அவர புத்தலி மற்றும் சமாதியன்னு ஸ்தலாந்தர மாடபாரது சர்க்காரதிந்த படது அனதான படது சுமார் 2,70,00,000 கட்டித்தக்கந்த அம்பேத்கர் பவனன்னு டமாலிஷ் மாடபாரது ஈ விசாரவன்னு கோர்ட்டிகி ಕೋರ್ಟ್ ತನಕ ಹೋಗಿ ಅಲ್ಲಿಂದ ಆದೇಶಗಳನ್ನು ಪಡ್ಕೊಂಬಂದಿರತಕ್ಕಂಥವರ ವಿರುದ್ಧ ಇವತ್ತಿನ ದಿನ ನಾವು ಈ ಬಂದನ್ನು ಕಾಲ್ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಇದರ ಉದ್ದೇಶ ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೆ ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ನ್ಯಾಯಾಲಯ ನೀಡಿರ್ತಕ್ಕಂಥ ತೀರ್ಪನ್ನು ಎದುರಿಸಿ ಮೇಲ್ಮನವಿ ಮಾಡಬೇಕ ಹೊರತು ಬಂದಿನಿಂದ ಅದು ಇತ್ಯರ್ಥ ಆಗಲ್ಲ ಅಂತೇಳಿ ನಮಗೆ ಗೊತ್ತು. ಆದರೆ ಕೂಡ ನಮ್ಮ ನೋವು ಕೆಜೆಪಿನ ಜನತೆಗಳ ನೋವು ಸುಮಾರು ಈ ಭಾರತ ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯದಲ್ಲಿ ಎರಡೇ ಪುತ್ತಲೆಯಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಸ್ಟ್ಯಾಚ್ಯೂ ಹೋಗುತ್ತಂತೇಳಿದಾಗ ನಮಗೆ ಒಂದು ಆತಂಕ ದುಃಖ ಬಂತು. ಆ ದುಃಖವನ್ನು ವ್ಯಕ್ತಪಡಿಸುವ ರೀತಿಯಲ್ಲಿ ಇವತ್ತಿನ ದಿನ ನಾವು ಕೆಜೆಪಲ್ಲಿ ಈ ಬಂದನ್ನು ಕರೆ ಕೊಟ್ಟಿವಿ. ಈ ಬಂದಿಗೆ ಬಿಎಂಎಲ್ನ ಕಾರ್ಮಿಕರು ವ್ಯಾಪಾರಿಗಳು ಆಟೋ ಚಾಲಕರು ಪ್ರತಿಯೊಬ್ಬರು ಕೂಡ ಬಂದಿಗೆ ಬೆಂಬಲವನ್ನು ನೀಡಿದ್ದಾರೆ. ಅವರಿಗೆ ಮೊದಲನೇದಾಗಿ ನಾವು ಧನ್ಯವಾದಗಳನ್ನು ಹೇಳ್ತೀವಿ. ಹಂಗಾಗಿ ಇದುವರೆಗೂ ಶಾಂತಿ ರೀತಿಯಲ್ಲಿ ನಡೆತಕ್ಕಂಥ ಈ ಬಂದಿಗೆ ಪೊಲೀಸ್ನವರು ಅತಿ ಹೆಚ್ಚಿನ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ಈ ಬಂದಿಗೆ ಬಂದೋಬಸ್ತನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಪೊಲೀಸ್ನವರಿಗೂ ಕೂಡ ನಾವು ಧನ್ಯವಾದಗಳನ್ನು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಈ ಬಂದನ್ನ ನಾವು ಯಾವುದೋ ಒತ್ತಾಯದ ಮೇರೆಗೆ ಮಾಡಲಿಲ್ಲ, ಯಾರ ಹತ್ರ ದುಡ್ಡು ತಗೊಂಡು ಈ ಹೋರಾಟವನ್ನು ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ. ನಮ್ಮ ಸ್ವಯ ದುಃಖವನ್ನು ನಮ್ಮ ನೋವುಗಳನ್ನು ಪ್ರತಿಭಟನೆ ಮಾಡಬೇಕನ್ನೋ ಉದ್ದೇಶದಿಂದ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಹಂಗಾಗಿ ಈ ಹೋರಾಟಕ್ಕೆ ಬೆಂಬಲ ನೀಡಿದ ಕೆಜಿಎಫ್ ಜನತೆಗೆ ಮತ್ತು ಪೊಲೀಸ್ನವರಿಗೆ ನಮಗೆ ಬಂದೋಬಸ್ತ್ ಕೊಟ್ಟಿರ್ತಕ್ಕಂಥ ಪೊಲೀಸ್ನವರಿಗೆ ಧನ್ಯವಾದಗಳನ್ನು ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಹೇಳ್ತೀವಿ. ಧನ್ಯವಾದ. ಜೈ ಭೀಮ್, ಜೈ ಬುದ್ಧ ಭಾರತ.